ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 230 லிட்டர் இம்ப்ரோ 3 ஸ்டார் மாடல் இது. சரிங்களா? ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கத்தரிப்பூ கலரு. ஸோ அதுதான் ஃப்ரண்ட் வியூ உங்களுக்கு. ஓகேங்களா? 230 லிட்டர் இது. ஸோ 3 ஸ்டார் இது இம்ப்ரோ மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா இயர்லி பார்த்திங்கன்னா 173 யூனிட் ஆகும் சொல்லியிருக்காங்க. 173 யூனிட்டு ஒரு வருஷத்துக்கு EB பில் ஆகும் சொல்லியிருக்காங்க. டோர் ஹேண்டில் இது. ஸோ என்ன ரீசன் அதுனா, உங்களுக்கு 1 இயர் பார்த்திங்கன்னா டோர் வந்து க்ளோஸ்லேயே இருந்தால் தான் அந்த யூனிட் உங்களுக்கு அடிக்கடி யூஸ் பண்ணிங்கன்னா மாறும். உங்களுக்கு இது ஃப்ரீசர் டோர் உங்களுக்கு. இது ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஐஸ் ட்ரே. உங்களுக்கு ஐஸ் டியூப் வச்சுக்கலாம். இது சில்ல ட்ரே உங்களுக்கு. பால் மில்க் ட்ரே எல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே எடுத்துகிட்டு நீங்கள் அது மாவு எதுவும் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இடைஞ்சல் இருந்தால் எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பாக்ஸ் உங்களுக்கு. ஸோ இதில் கண்ட்ரோல் கொடுத்துருவாங்க உங்களுக்கு கூலிங் எப்படி வேணும் அப்படின்ட்டு. ஸோ மாவு வைக்கிறது ஒரு இடைஞ்சலாக இருந்ததுன்னா ஒரு ட்ரே எடுத்துடலாம் நீங்கள். ஸோ அதுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ட்ரெயின் போகுது உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தெர்மோஸ்டாட் இது. சரிங்களா? கண்ட்ரோலர் உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். கண்டிப்பாக 3 days ஒன்ஸ் கம்பல்சரி பண்ண வேண்டியது என்னென்னா டீப்ராஸ் பண்ணணும். இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ அது கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். சரியா? ஃபேக்ட்ரி கேஸ் ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் 3 days ஒன்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ட்ரை உங்களுக்கு பாட்டில் ஷெல்ஃப் எல்லாமே இது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ 3 ஸ்டார் இது உங்களுக்கு. நான் இன்வெர்ட்ரு தான் இது. சரிங்களா? இன்வெர்ட்ரு கிடையாது, நான் இன்வெர்ட்ரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ட்ரே சொல்லுவாங்க. ஆனியன் ட்ரேனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம் நீங்கள். அதுக்காக தான் அந்த ட்ரே, ஆனியன் ட்ரே. ஸோ இதை கண்டிப்பாக அந்த மாதிரி ஐட்டம் வைங்க. சரிங்களா? ஸோ நல்லாயிருக்கும் இந்த ஃப்ரிட்ஜு உங்களுக்கு. 3 ஸ்டார் இது. இதில் டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது 600 கேஸ் இது. சரிங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு கண்டென்சர் தான் உங்களுக்கு. எதுவும் ப்ராப்ளம் கேஸ் லீக்னா ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாடல் தான் உங்களுக்கு. கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. கேஸ் எது ஃபியூச்சரில் லீக் ஆனால் கூட நீங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரும் உங்களுக்கு கண்டென்சரு. இது வெளியில் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இது வந்து வாட்டர் ட்ரே உங்களுக்கு. இது ட்ரையர் கம்ப்ரஸர் உங்களுக்கு. வாட்டர் ட்ரே தண்ணி எதுனா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த லாக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக புஷ் பண்ணி எடுக்கணும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு வேஸ்ட்டு பாஞ்சு வச்சு உள்ளே வச்சு இது பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நான் இன்வெர்ட்ரு கம்ப்ரஸர். ஸோ உங்களுக்கு ரிலே இருக்கும். இதில் ஒரு கெப்பாசிட்டர் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதுதான் ஸ்டெபிலைசர் வேணான்னு சொல்லுவாங்க. 3 MFD கெப்பாசிட்டரு. சரிங்களா? இதில் ஸ்டெபிலைசர் இன்பில்டுன்னு சொல்லுவாங்க. அது இல்லவே இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் தான் உங்களுக்கு அதை ஆட் பண்ணி கொடுப்பாங்க. சரியா? யாரும் வந்து ஏமாற வேணாம். ஸ்டெபிலைசர் இன்பில்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது அந்த கெப்பாசிட்டர் தான் சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அதனுடைய இது கொடுத்துருப்பாங்க. ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். எவ்வளோ என்ன கேஸு, எவ்வளோ ஆம்ஸ் இருக்கும் எல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க அதில். சரிங்களா? ஸோ வந்து இதை வந்து கீ உங்களுக்கு லாக் பண்ணிக்கலாம். இதில் கீ மாடல் கீ இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? கேஸ்கட் கரெக்டாக ப்ராப்பராக க்ளோஸ் ஆகணும் உங்களுக்கு. இதுதான் கீ. இன்னொரு லாக் அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் டவுட்டாக கேட்பீங்க. இது கீ போட்டு லாக் பண்ணிக்கலாம். அந்த லாக்கு எதுக்கு அந்த மாதிரி இப்படி திருப்பினீங்கன்னா உங்களுக்கு லாக்கு இந்த சைடு வந்து லாக் ஆகிடுச்சு. இப்போ இப்படி திருப்பினீங்கன்னா அது ஓப்பன். சரிங்களா? இதுதான் லாக் உங்களுக்கு. இந்த சைடு இப்படி திரும்பும்போது இப்படி வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதுதான் லாக் உங்களுக்கு. சரியா? சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு இதில் லாக்கு. சரிங்களா? அந்த லாக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் புஷ் எதுக்குன்னா இந்த கண்டென்சர் டேமேஜ் பண்ணுறோன்றதுக்காக